ஓகே, ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ். அஜித் அண்ட் கோ சார்பாக வந்து அஜித் அண்ணா, ஸோ எம்பிசிசி மெம்பர்ஸ் வந்து அந்த ஜெர்சிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஒரு அப்படியே கிளாப் பண்ணி அண்ணனுக்கு வந்து ஒரு தேங்க்ஸ் சொல்லிடலாம். ஸோ இட்ஸ் அ குட் மூமெண்ட். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு சூப்பரான ஒரு பலம். ஸோ தேங்க்யூ ஸோ மச்னா. ஸோ இந்த ஜெர்சியை வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மனோஜ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஸோ அப்புறம் வந்து டீம்மேட்ஸ் கிளிக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்க. நல்லா தெளிவாகம்ண்ணா.